ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சேல்ஸை பற்றியே வந்துட்டு பேர்டு சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு நான் போட்டுகிட்டே இருப்பேன். நிறையா வீடியோகள் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் ஒரு சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் டவுட்ஸ்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மெயினானது என்னன்னு கேட்டிங்கன்னா, பேர்டு வளர்க்குறது ஈஸி தான். அதுக்கு வர நோய்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு உண்டான மருந்துகள் வந்துட்டு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அதை தான் உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ பேர்டு வந்துட்டு சாப்பிடாமல் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பறவைங்களுக்கு ஸோ இந்த வீடியோவில் உள்ள இது வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு மெடிசனோட ஃபோட்டோ உங்களுக்கு நான் காட்டுறேன், நேம் காட்டுறேன். ஸோ நான் வந்து இருந்த மெடிசன்லாம் வந்து பேக்கெட் வந்து ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்காக இன்றைக்கி அதை எப்படி பண்ணுறது, எப்படி வந்து பேர்டு வந்து காய்ச்சலாக இருக்கிறது வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி சுடுதண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதாவது ஒரு பறவைக்குன்னா இந்த அளவு, இது நிறைய பறவை இருந்ததுன்னா இந்தளவு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 பறவைகள் 6 பறவைகள் இருந்தால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுங்க. ஸோ இந்த அளவு பவுல்னால் வந்து இந்த சின்ன பவுலில் வந்துட்டு ஒரு 2 பறவைக்கு இது வந்து சரியாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு இது வந்து சுடுதண்ணி நான் இப்போ எடுத்துருக்கிறேன். சுடுதண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த அளவுக்கு கொதிக்க எடுத்துடாதீங்க. ஸோ வீடியோவில் காட்டணுன்றதுக்காக வந்து நான் சுடுதண்ணி வந்து இவ்வளோ ஹாட்டாக எடுத்துருக்கேன், ரொம்ப சூடாக எடுத்துக்கிறேன். ஒரு பறவைக்கு வந்துட்டு 2 பறவைக்கு இவ்வளோ தான் மெடிசன் எடுக்கணும் நீங்கள். ஸோ அந்த வீடியோவில் நான் காட்டுறேன், அந்த மெடிசனோட பேக்கெட், அந்த நேம் காட்டுறேன் உங்களுக்கு நான், ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுணும், சரிங்களா? இந்த ஒயிட் கலரில் தெரியுது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மாறணும். கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் இதை வந்து என்ன பண்ணணும்னா ஆற விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி ஆற விட்டுட்டு, ஸோ ஒரு நார்மல் நம்ம கை வந்துட்டு தொடுற அளவுக்கு, இப்போ வந்து தொட முடியாது என்னால், தொட்டோம்னா வந்து சுட்டுரும். தொடுற அளவுக்கு கொஞ்சம் ஹீட்டு கிடைக்கும் இல்லைங்களா நம்மளுக்கு, வெதுப்பான சூடு. அந்த சூட்டில் இருக்கும்போது அந்த பறவைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மருந்தை வந்து நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ காலையில் வைக்கிறீங்க தெரியுங்களா மெடிசன், இந்த மருந்தை வந்துட்டு ஒரு பேர்டு வந்து குடிச்சிருச்சான்னு பாருங்கள். குடித்தது அப்படின்னா, உங்கள் கண்ணு முன்னாடி குடித்தது அப்படின்னா, அது வந்து ஒரு டைம் குடித்தது அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா எடுத்துருங்க. அந்த மெடிசன்ஸை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் நீங்கள் ஊற்றிடுங்க, கீழே ஊற்றிடுங்க, சரிங்களா? கீழே ஊற்றிட்டு புது மெடிசன் வந்து ஈவினிங் மறு டைம் வைக்கும் போகும்போது ஈவினிங் வைக்கணும். நீங்கள் செகண்ட் டைம் வந்து நீங்கள் மெடிசன் வைக்கணும், ஈவினிங் வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் மறுபடியும் வைக்கணும், சரிங்களா? அப்படி அந்த பேர்டு குடிக்கலை அப்படின்னா நீங்கள் அந்த இதுக்குள்ளேயே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 2 hours, ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. அது பேர்டு குடித்ததா குடிக்கலையான்னு தெரியாது, கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நீங்கள் புது மெடிசன் வைக்கணும். கண்டிப்பான முறையில் பழைய மெடிசன் வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. காலையில் தானே நம்ம மெடிசன் வச்சோம், ஸோ அதை வந்துட்டு எதுக்கு நம்ம வந்து இப்போ அந்த மெடிசனை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. பழைய மெடிசன் வந்துட்டு அது இருந்ததுன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும், மருந்தாக இருக்காது, அது வந்து அப்படியே பாய்சனாக மாறிடும், சரிங்களா? இது வந்து பேர்டு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? ஓகேங்களா? அந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி உள்ள பேர்டுங்களுக்கு மட்டும்தான் அந்த மெடிசன்ஸ் வந்து யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? வேறு நோய்க்கு வந்து வேறு மருந்து இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிற பறவைக்கு தான் இந்த மெடிசன் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.